ஹாய், திஸ் இஸ் ஆனந்த் ஃப்ரம் இதுலிகா மொபைல். இன்றைக்கி நம்ம கையில் ரெட்மி 12 5G கம்ப்ளீட்லி டெட்டு. இது ஒரு டிசி ட்ரிகர் வந்து பார்த்திங்கன்னா 178 போய்ட்டு அப்படியே ஹோல்டாக நிற்கிது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சிபியூ அண்ட் ரேமோட கம்யூனிகேஷன் இஷ்யூ சீடில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. சிபியூ அண்ட் ரேம் ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டோம். பேட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா ரீபால் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ போர்டில் ஐசி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபோன் ஆன் ஆகுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துருவோம். ஃபோன் ஆன் ஆகிடுச்சு. கஸ்டமருக்கு வித் டேட்டாவோடு நம்ம வந்து இந்த ஃபோனை ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இதே மாதிரி உங்களோட ஃபோன்ஸ் அண்ட் டிவைஸ் எந்த ஸ்டேஜில் ரிப்பேர் இருந்தாலுமே அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் இதுலிகா மொபைலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மொபைல் அண்ட் மொபைல் அப்டேட் ரிலேட்டடாக நீங்கள் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.